கர்த்தருக்கு சோத்திரம். ஏசாயா 53. எங்கள் மூலமாக கேள்விப்பட்டதை விசுவாசித்தோம் யார்? கர்த்தருடைய பிரியம் யாருக்கு வெளிப்பட்டது? இளங்கேள்ளும் போலும் வண்ணத்திலிருந்து துளிர்க்கிற வேறே போலவும் அவருக்கு முன்பாக என்கிறார். அவருக்கு அழகும் இல்லை, சௌதரமும் இல்லை. அவரை பார்க்கும்போது நாம் அவரை விரும்பத்தக்க ரூபம் அவருக்கு இல்லாது இருந்தது. அவர் அஷ்டைப்படப்பட்டவரும் மனுஷனாக புறக்கணிக்கப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவரும் பாட அனுபவித்தவருமாய் இருந்தார். அவரை விட்டு நம்முடைய போகங்களை மறுத்து கொண்டோம். அவர் அஷ்டைப்படப்பட்டிருந்தார். அவரை எண்ணாமற் போனோம். மெய்யாகவே அவர் நம்முடைய பாடலை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமும் தேவனாலிப்பட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டு என்று எண்ணினோம். நம்முடைய மீறல் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினே அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகினோம். நம்ம எல்லாரும் ஆடுகளை போல வழித்தப்பித்திருந்து அவன் தன் வழியிலே போனோம். கர்த்தரும் நம்ம எல்லாருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல் விழப்படினார். அவர் நெருக்கப்பட்டும் ஒடுக்கப்பட்டும் இருந்தார். ஆனாலும் தம்முடைய வாயை திறக்கவில்லை. அடிக்கப்படுபட்டி கொண்டு போகப்படுகிற ஒரு ஆட்டுக்குட்டின் போலும் தன்னை மயக்கத்திற்கு முன்பாக சத்தமிடாத ஆட்டை போல தம்முடைய வாயை திறவாறு இருந்தார். இடுக்கடலில் ஞாயிற்றுப்பிலும் அவர் எடுக்கப்பட்டார். அவர் வம்சத்தை யாரால் சொல்ல முடியும்? ஜீவனுள்ளோர் தேசத்திலிருந்து அறுப்புட்டு போனார். என் ஜனத்தின் மீதிலிருந்தும் அவர் வாதிக்கப்பட்டார். துன்மாக்கருடைய அவர் பிரேத குழியை நேர்ந்தார்கள். ஆனாலும் அவர் மறுத்தபோது ஐஸ்வர்யவானுடன் இருந்தார். அவர் கொடுமை செய்யவில்லை. அவர் வாயில் வந்தனே இருந்ததும் இல்லை. கர்த்தரோ அவர் நொறுக்கு சுத்தமாக்கி அவருக்கு பால்களுக்கு உட்படுத்தினார். அவருடைய ஆத்மா தன்னை குற்ற வர்ண பலியாக ஒப்பு கொடுக்கும் போது அவர் தன் சந்ததியை கண்டு நீடித்த நாளாக இருப்பார். கர்த்தருக்கு சுத்தமாக அவர் கையினால் வாய்க்கும். அவர் தமது ஆத்மா வருத்தத்தின் பலனை கண்டு திருப்தி ஆவார். என் தாசனாகி நீதிபதி தம்மை பற்றும் அறிவினார். அநேகரை நீதிமல் ஆக்குவார். அவர்களுடைய அக்கிரமங்களை தாமே சுமந்து கொள்வார். தம்முடைய ஆத்மாவை மரணத்தில் ஊற்றி அக்கிரமக்காரில் ஒருவராக எண்ணப்பட்டு அநேகருடைய பாவத்தை தாமே சுமந்து அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்ட அநேகரை அவருக்கு பங்காக கொடுப்பேன். வெள்ளவாங்களை கொள்ளையாக பகிர்ந்து கொள்வார். ஆமென்.